Very good morning students, welcome to 12th standard biobotany, the topic of biotechnology, tools for the modern genetic engineering. In these tools are divided into three main cadre, enzyme and then vector, third one is a host. The rDNA technology, rDNA enter into the host cell. There are gene transfer method are two type, one is a direct method, another one is a indirect method. The last class we will discuss about the direct method. The rDNA means recombinant DNA, the foreign DNA plus vector or rDNA technology. This process is a splicing in this rDNA to enter into the host. The apply of the host vector plus host into two method, direct method, another one is a indirect method. The vector used method, indirect method, vector useless method or direct method. Directly inject into the vector plus host. There are three manner: chemical mediated, and then micro injection method, then gene gun method, and then gene transfer method. For example, screening method of DNA protocol, gold plate and then platinum plate. Now we are the indirect method or vector used method. The gene transfer mediated with the help of plasmid of vector is a indirect method. In this indirect method, the vector or TAU plasmid or gene cloning or vector. This is a TAI plasmid. The TAI plasmid obtained from the bacteria Agrobacterium dumefaciens. Underline the word, they are soil inhabiting bacteria. Contain a tumor inducing gene. In this tumor inducing gene are present in TAI plasmid. So TAI plasmid are mainly transferred to the vector in many more experimental. The tDNA region. Wounding of the plant cell to enter into the plant body because they presence in a soil bacteria, so easily to causes the ground gall disease in plant tumor. So foreign gene are transferred in this method are selectable or very good marker of vector. In this, for example, in the picture parunga agrobacteriyoda genome idu, agrobacteriyoda plasmid, agrobacteriyoda plasmid contain a TAI gene. TAI gene tumor induce pannakudiya gene, TAI gene nu solluvom. Ipo vandu nam enna panuvom, the tumor induce pannakudiya gene with cut panniruvom with the help of restriction endonuclease to foreign DNA enter into the ligase to apply of vector. Vector apply pandrom, this is a RDNA. ரெண்டு பேர்த்த காம்பினேஷன் பண்ணால் இதுக்கு பேர் ஆர்டிஎன்ஏன்னு சொல்கிறோம். இன் திஸ் ஆர்டிஎன்ஏ ஆர் என்டர் இன்டு த பிளான்ட் செல், பிளான்ட் செல்லுக்குள்ளே என்ட்ரி பண்ணுறோம். என்ட்ரி ஆகும்போது ஏற்கனவே ஆர்டிஎன்ஏ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஆர்டிஎன்ஏவை வெக்டர் மூலமாக நம்ம ஈஸியாக பிளான்ட் செல்லுக்குள்ளே அப்ளை பண்ணிடுறோம். பிளான்ட் செல் வந்து ஆட்டோமேட்டிக்கலி செல் டிவிஷன் நடக்கும். செல் டிவிஷன் நடக்கும்போது நமக்கு அதோட ஜீனோ மல்டிப்ளிகேஷன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கலி ஆர்டிஎன்ஏ காப்பியும் மல்டிப்ளிகேஷன் ஆகும். இன் திஸ் பிளான்ட் செல் கேன் grow into a separate tissue culture. Tissue culture method. Tissue culture enna ipa namba adutha topic la paapom. Tissue culture method la culture medium la growth pandrom. Growth pannadukku appuram inda dot dot a irukadala colonies ivlo copy bacteria irukku nu artham. Idha bacteria la namba enna plant cell growth aagumbodhu regeneration of the entire plant those having a resistant variety or new trace present in the plant cells. So or DNA va or plasmid use panni நம்ம டிசரபிள் வெரைட்டியை ஒரு பிளான்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது வெக்டர் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால இதை வந்து வெக்டர் டைப் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம ஹோஸ்ட்டுக்கு என்ட்ரி பண்ணிட்டோம். சில பேர் வெக்டர் யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய மெத்தட்லையும் என்டர் இன்ட்டு ஹோஸ்ட் செல்லுக்கு போயிடுச்சு, வெக்டரை யூஸ் பண்ணாத மெத்தட்லையும் என்டர் இன்ட்டு ஹோஸ்ட்டுக்கு போயிடுச்சு. இப்போ ஹோஸ்ட்டுக்கு போன உடனே ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம ஹாஸ்டலில் சேர்த்துருக்கோம். சேர்த்தோடனே அவன் ஹாஸ்டலுக்கு அடாப்டேஷன் ஆகிட்டானா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். ஸோ அதே மாதிரி இப்போ ஆர்டிஎன்ஏவை என்டர் இன்ட்டு ஒன் ஹோஸ்ட் செல்லுக்கு என்ட்ரி ஆயிடுச்சு.
டூல்ஸ் வந்து மூணு சொல்லியிருக்கோம், என்சைமு, வெக்டரு, ஹோஸ்ட்டு. ஹோஸ்ட்டு ஈக்வாலியாக இருக்கலாம் அல்லது செப்சோமைசிஸ் பாக்டீரியாவாக இருக்கலாம், யார் வேணாலும் நம்ம ஹோஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஈக்வாலை சொல்கிறோம் அல்லது டிஐ பிளாஸ்மிட் சொல்கிறோம். இவங்க எல்லாமே ஹோஸ்ட்டாக நம்ம அனுப்பக்கூடிய மெத்தட்ஸு. இந்த ஹோஸ்ட்டு என்ட்ரி ஆனதுக்கப்புறம், ஆர்டிஎன்ஏவை ஹோஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி போனதுக்கப்புறம் அது வந்து நம்ம எப்படின்னு அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அப்போ அது வந்து இந்த செல் டிவிஷன் ஆகுதா இல்லையா அப்படின்றது, அந்த மெத்தடுக்கு தான் ஸ்க்ரீனிங் ஃபார் த ரீகாமினேஷன், மறு கூட்டணிவு செல்களுக்கு சலுகை செய்தல். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அங்கே போய் நல்லா க்ரோத் ஆகுதா இல்லையா, ஆர்டிஎன்ஏக்குள்ளே நம்ம உள்ளே அனுப்பிட்டோம் ஹோஸ்ட்டுக்குள்ளே, ஆர்டிஎன்ஏ மறுபடியும் மேற்கொண்டு க்ரோத் ஆகுதா, மல்டிப்ளிகேஷன் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணக்கூடிய அடுத்த மெத்தடுக்கு தான் ஸ்க்ரீனிங் ஃபார் ரீகாமினன்ட் டிஎன்ஏ டெக்னாலஜி. In this technology are many more processes are involved in. First one is a blue-white colony selection method. Another one is a antibiotic resistant. The third one is a replica blotting technique. Afterwards, induced into RDNA, suitable host cell, selectable host cell or suitable host cell, receiving the RDNA molecule. This process is a screening technique. They are identify the essential component is... ஸ்க்ரீனிங் மெத்தட். இந்த ஸ்க்ரீனிங் மெத்தடை நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ காலனியல் செலெக்ஷன் அப்படின்ற மெத்தடை நம்ம பார்க்க போகிறோம், இன்செர்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் த பவர்ஃபுல் மெத்தட் அப்படின்னு சொல்லி இந்த ப்ளூ ஒயிட் காலனி ஃபார்மேஷனை சொல்வோம். இன் திஸ் ப்ளூ காலனியல் மெத்தட் ஃபஸ்ட்டு யூஸ் ஆஸ் த ஒன் மெத்தட் ஆஃப் வெக்டர். இப்போ இந்த வெக்டர்ல நம்ம இந்த அதுக்குரிய வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் சைட்டுன்னு சொல்லியிருக்கல, அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் சைட்டில் நம்ம எதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இது ரிப்போர்ட்டர் ஜீனாக இருக்கக்கூடிய லாக் இசட்டை ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்ட்ரூஸ் பண்ணிடுறோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த பிளாஸ்மீடில் அதுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் சைட்டில் நம்ம வந்து லாக் இசட் அப்படின்ற ஒரு வெக்டர், ஒரு ஜீனை, ஒரு ரிப்போர்ட்டர் ஜீன் அது ரிப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இங்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஆர்டிஎன்ஏ அனுப்புனீங்க, அந்த ஆர்டிஎன்ஏ வந்து மறுபடியும் நல்லா க்ரோத் ஆகுது, அதோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுது அப்படி இல்லை அப்படின்றத வந்து நமக்கு ரிப்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு ரிப்போர்ட்டர் ஜீனை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அந்த ஜீனுக்கு பேர் லாக் இசட் சீன்னு சொல்கிறோம். இந்த லாக் இசட் சம் கைண்ட் ஆஃப் என்சைம்க்கு என்கோடாக இருக்கக்கூடிய ஒரு ஜீன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், பி கேலக்டோனிசேஸ் அப்படின்ற ஒரு என்சைம், பி கேலக்டோசைடேஸ் அப்படின்ற ஒரு என்சைம்க்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஜீன் தான் லாக் இசட். லாக் இசட்டில் ஒரு சப்ஸ்டேட் இருக்குது, அந்த சப்ஸ்டேட்டை தான் நம்ம எக்ஸ் ஜெல் அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன கெமிக்கல் இருக்குது அப்படின்னா, 5-bromo-4-chloro-indol-D காலக்ட்ரோபைரோனசைட்ஸ் அப்படின்றது அதுக்குரிய என்சைம். ஓகேவா, அந்த என்சைமு இதில் ப்ரெசண்ட்டாக இருக்கும். ஆர்டிஎன்ஏ டெக்னாலஜியில் பி கலக்ட்ரோஜினஸ் என்சைமில் இருக்கக்கூடிய எக்ஸ்ஜெல், எக்ஸ்ஜெல்லில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்பவுண்ட் இது. இது என்ன ஒர்க் பண்ணுது அப்படின்னு கேட்டால், இன்சாலிபிள் ப்ளூ கலர் ப்ராடக்டை நமக்கு கொடுக்கும். எனி ஒன் ஆஃப் த ஃபாரின் ஜீன், இப்போ ஃபாரின் ஜீனை நம்ம ஆர்டிஎன்ஏ அனுப்பியிருக்கோம்ல ஒரு பிளான் செல்லுக்குள்ள, அந்த ஃபாரின் ஜீனை ஃபாரின் ஜீனில் போய் ஒர்க் பண்ணும். ஏதாவது ஒரு ஃபாரின் ஜீன் வந்துச்சுன்னா, தே டஸ் நாட் ஒர்க்கபுள் ஆஃப் லாக்ஸின். லாக்ஸினோட மெயின் ஒர்க் என்ன, டு சிந்தசிஸ் ஆஃப் ப்ளூ கலர் ஃபார்மேஷன். ப்ளூ கலர் ஜீனை ஃபார்ம் பண்ணி கொடுக்கும், ப்ளூ கலரை நமக்கு ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், இங்கே ப்ளூ கலர் நமக்கு இருக்குது, தென் அதுக்கப்புறம் அதில் ஒயிட் கலரும் இருக்குது. இப்போ லாக் இசட்டில் நம்ம அந்த ஜீன் அப்ளை பண்ணும்போது, இந்த லாக் இசட் அப்படின்றது ஜீன் வந்து நமக்கு வந்து அந்த ப்ளூ கலரை, ப்ளூ கலர் ஃபார்மேஷன் நம்ம கொடுக்காது. யாரையும் இன்ஆக்டிவேட்டு, இன்ஆக்டிவேட்டாக இருக்கும். ஸோ ப்ளூ கலர் ஃபார்மேஷன் அங்கே நடக்காது. அப்போ ப்ளூ கலர் இல்லை அப்படின்னா வேறு என்ன ப்ராடக்ட் இருக்கும் அப்படின்னு கேட்டால், கலர்லெஸ் மெட்டீரியலை சிந்தசிஸ் பண்ணி கொடுக்கும். அப்போ ப்ளூ கலர் ஒயிட் கலர் இருக்கும்போது, இப்போ வந்து ப்ளூ கலர் இருக்குது, இந்த லாக் இசட் நம்ம எடுக்கும்போது ஆர்டிஎன்ஏ இருந்துச்சுன்னா, இப்போ இதெல்லாம் பாருங்கள் காலனிஸ், இந்த காலனிஸில், இந்த காலனினா குரூப் ஆஃப் த பாக்டீரியல் செல் ஆர் காலனிஸ், இந்த காலனிஸ் ப்ளூ கலர் இருந்துச்சுன்னா லாக் இசட் ஜீன் இங்கே இருக்கு, அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த இன்சர்ட் வெக்டரில் இன்சர்ட் பண்ணியிருக்கோம். அதே ஆரிய இந்த லாக் இசட்னா ரிப்போர்ட்டட் ஜீன் சொல்லுவோம். இந்த ஜீன் வந்து நமக்கு எக்ஸெல் அப்படின்ற ஒன்று இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்பவுண்ட் சொல்லியிருக்கேன், 5-bromo-4-chloro-indol-BD கேலக்ட்ரோபைரோனோசைட் அப்படின்ற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட். இட் இஸ் ஏ இன்சாலிபிள் ப்ளூ கலர் ப்ராடக்ட். இது நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா,
கரையாத நீல நிற பொருட்களை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ லாக் இசட்டுக்குள்ளே நம்ம வந்து ஃபாரின் டிஎன்ஏவாக தான் ஆர் டிஎன்ஏ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ஜீன் உள்ளே போச்சுன்னா இந்த லாக் இசட்டில் இருக்கக்கூடிய ஜீனில் கூடிய கெமிக்கல் காம்பவுண்டு டஸ் நாட் ப்ரொடியூஸ் ஏ ப்ளூ கலர். இப்போ இந்த குரூப் ஆஃப் காலனிஸில் எது எல்லாமே ஆர்டிஎன்ஏ இருக்கோ அது எல்லாமே ஒயிட் கலராக தான் இருக்கும். ஏன்னா டஸ் நாட் ப்ரொடியூஸ் த ப்ளூ கலர், பிகாஸ் தே ஆர் இன்ஆக்டிவேட்டட் ஆஃப் லாக் இசட்டை இன்ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். இப்போ ப்ளூ கலராக இருக்கிறதெல்லாம் ஆர்டிஎன்ஏ இல்லைன்னு அர்த்தம். அப்போ தே ஆர் ஐசோலேட்டட் ஆஃப் ஒயிட் கலர், ஒயிட் கலரை மட்டும் ஐசோலேட் பண்ணி தனியாக இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கல்ச்சர் மீடியத்தில் போட்டு க்ரோத் பண்ணிடுறோம். இந்த டெக்னிக்கு ஈஸிலி ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் ஆர்டிஎன்ஏ ஹோஸ்ட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் த்ரீ மார்க் கொஸ்டின், ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் மார்க்கர். ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் மார்க்கர் இஸ் ஏ ஜீன் ப்ராடக்ட். தே ப்ரொடியூஸ்ட் ஆஃப் சம் கைண்ட் ஆஃப் த ஆன்டிபயோட்டிக் ப்ரோட்டீன் கோட். இந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் ஜீன் அப்படின்றது சம் கைண்ட் ஆஃப் த ப்ரோட்டீன் கோடை சிந்தசிஸ் பண்ணக்கூடியது. திஸ் இஸ் ஏ ஆன்டிபயோட்டிக் டு த ஆர்கானிசம், ஒரு உயிரினத்துக்கு நோய் எதிர்ப்புத்தன்மையை வழங்கக்கூடிய ஒரு ப்ரோட்டீனை சிந்தசிஸ் பண்ணக்கூடியது இந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் மார்க்கர் அப்படிங்கிறது. இது ஒன் டைப் ஆஃப் ஏ ஜீன் வெரைட்டி. மெனி மோர் பேக்டீரியா வித் ட்ரான்ஸ்பர் டு த டிஎன்ஏ ஆர் ஐடென்டிஃபை க்ரோவிங் இன் ஏ மீடியம். நிறைய பேக்டீரியல் ஆர்டிஎன்ஏவை இந்த க்ரோத் மீடியத்தில் போட்டு நம்ம கல்ச்சர் பண்ணும்போது அந்த பேக்டீரியாவை ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். பிகாஸ் இட் ப்ரெசன்ட் இன் மெனிமோர் ரெசிஸ்டன்ட் கெமிக்கல் ப்ரெசன்ட் இன் திஸ் மீடியம். இன் திஸ் ரெப்ளிகா பிளாட்டிங் டெக்னிக் அப்படின்றது நாட் ஒன்லி ஃபார் த டிஎன்ஏ ஃப்ரெக்மெண்ட் ஐடென்டிஃபிகேஷன், இது அதுக்கு மட்டுமே பயன்படாது. வேறு எதுக்கு பயன்படும் அப்படின்னா இஸ் பேக்டீரியல் சேஞ்ச் ஃப்ரம் ஒன் மீடியம் டு த அனதர் மீடியத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இட் ஜீன் ப்ரொடியூசிங் ப்ரோட்டீன் அகேன்ஸ்ட் த ஆன்டிபயாட்டிக். ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் பேக்டீரியா வில் க்ரோ இன் ஏ மீடியம் இன் விச் ஆன்டிபயாட்டிக் இஸ் ப்ரெசன்ட். என்னென்ன டைப் ஆஃப் ஆன்டிபயாட்டிக் இருக்குது அப்படின்னா இதில் ஆம்பிஸ்லின், குளோரோஃபினிகால், ஆம்பிசிலின் இருக்கு, குளோரோஃபினிகால் இருக்கு, தென் டெட்ராசைக்ளின் அண்டு கேனமைசின். இந்த மாதிரி ஆன்டிபயாட்டிக் வந்து இதில் ப்ரெசண்ட்டாக இருக்குது. அதர் பேக்டீரியா வில் நாட் க்ரோ திஸ் மீடியம், இந்த மீடியத்தில் மற்றவங்க யாரும் க்ரோத் ஆக முடியாது. ஏன்னா இதில் நிறைய ரெசிஸ்டன்ட் கெப்பாசிட்டி இருக்கனால, ரெசிஸ்டன்ட் கெப்பாசிட்டிக்குரிய அந்த மார்க்கர் இருக்கனால அவங்களால க்ரோத் ஆக முடியாது. ஸோ ஆர்டிஎன்ஏ டெக்னாலஜி கொண்ட மெட்டீரியல் மட்டுமே இதில் க்ரோத் ஆகும். பிகாஸ் இதில் வந்து நமக்கு நிறைய கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்கக்கூடிய அந்த வெக்டாரில் நிறைய கெமிக்கல் காம்பவுண்டு, ஆம்பிசிலின், டெட்ராசைக்ளின். நீங்கள் படிச்சிருப்பீங்க வெக்டார்லேயே ஆம்பிசிலின்குரிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் சைஸு, குளோரோஃபினிகாலு, டெட்ராசைக்ளிங் அண்டு கேனமைசின். இதில் ஏதோ ஒன்றில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் கண்டிப்பாக அதில் என்கோடிங்காக இருக்கும். அந்த என்கோடிங் வந்து இந்த கல்ச்சர் மீடியத்தில் வந்து க்ரோத் ஆகும். சப்போஸ் அது இல்லாத யாருமே, என்கோடிங் இல்லாத யாருமே இதில் க்ரோத் ஆக முடியாது. அப்போ க்ரோத் ஆகக்கூடியது எல்லாமே நம்ம க்ளோனிங் டெக்னிக்காக நம்ம ஐசோலேட் பண்ணி ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஈஸியாக வெரி successful and useful selectable marker for the rDNA technology. Another ones, the replica பிளேட்டிங் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவோம். இதில் மட்டும்தான் ஆர்டிஎன்ஏவை ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னா இல்லை, ரெப்ளிகா பிளாட்டிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம். ரெப்ளிகா பிளாட்டிங் டெக்னிக் அப்படிங்கிறது நகல் தட்டிடுதல், ஒரு நகல் அப்படியே தட்டில் வச்சு நம்ம அப்படியே எடுத்துக்கிறது. அதே மாதிரி ஜெராஸ்காப்பி எப்படி போடுறோமோ அதே மாதிரி அப்படியே ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறோம். இது வந்து ஐசோலேஷன் ஆஃப் டிஎன்ஏ ஃப்ரெக்மெண்ட். டிஎன்ஏ ஃப்ரெக்மெண்ட் ஐசோலேஷன் பண்ண பயன்படும். ஒன் பேக்டீரியாவை ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு மீடியத்துக்கு ஈஸியாக க்ரோத் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுறோம். திஸ் இஸ் ஏ ஃபில்டர் பேப்பர், திஸ் யூஸ்ட் ஆஸ் ஏ பிளேட் ஒன். ஃபஸ்ட்டு ஒன் இஸ் ஏ மாஸ்டர் பிளேட்னு சொல்லுவோம். மாஸ்டர் பிளேட்டில் நீங்கள் பாருங்கள், ஆர்டிஎன்ஏ வளர்க்கக்கூடிய பேக்டீரியல் இந்த அஞ்சு தான். ஆர்டிஎன்ஏல இருக்கக்கூடிய பேக்டீரியா இந்த அஞ்சு மீடியத்தில் அஞ்சு குரூப் குரூப்பாக பேக்டீரியா இருக்குது. இந்த பேக்டீரியாவை நம்ம என்ன பண்ணுறோம், ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம கெமிக்கலில் தான் இருக்குது. இந்த பேக்டீரியாவை நம்ம வெல்வெட் பேப்பரில் சொல்லுவோம். வெல்வெட் பேப்பர் அப்படிங்கிறது லேமினார் ஏரபுலோ சேம்பரில் வித்தவுட் மைக்ரோப்ஸ், ஆப்சன்ஸ் ஆஃப் த மைக்ரோப்ஸ் ஆர் ஸ்டெரைல் கண்டிஷன். இட் ப்ரெசன்ட் இன் ஏ லேமினார்
airflow chamber, amino airflow chamber la without microbes illada ore velvet paper la inda bacteria va namba change panna porom. Inda da namba replica plating plate la use pandranaala replica plating neenga paathirupinga container ond irukum bowl maadhi ond irukum anda bowl ku la cover pandrathukku कवर पड़ा पेटिटिस बैक्टीरिया ग्रोथ आगे वो नम्बर वेलवेट क्लॉथ मेल चेंज पड़े चेंज पड़ो नाम एपी बॉक्स मेल कोटे वे तटवो अदारे नम्बर अप्ले पड़ो अप्ले पड़े इंक अंजु ग्रूपू इतल अब ईसोलेट आई अंदोड ई मीन अपर सैडल अब फ्रेश मीडियम फ्रेश मीडिया नाम पड़पो अब फर्स्ट नया केमिकल कांपउंड अंत एम्पिसलिन कंटेंट फ्रेश मीडियम नम्बर इंजेक्ट पड़ रहा कॉलोनियल ग्रुपा कॉलोनियल ग्रुपा सपोज रेप्लिका प्लेटिंग टेक्निक फर्स्ट मास्टर प्लेट अभी फर्स्ट फर्स्ट कल्चर ऑफ द बैक्टीरियल बैक्टीरिया कल्चर पड़कू प्लेट इत प्लेट फाइव ग्रूप बैक्टीरिया अंजु ग्रूप ग्रूपा बैक्टीरिया इत ग्रूप नम्बर पड़ रहा अब स्टेरिल कंडीशन वेलवेट क्लॉथ नम्बर वे अप्ले पड़ो अपर सरफेस टू गेट द मास्टर प्लेट इन कॉलोनियल फॉर्म ऑफ बैक्टीरिया कॉलोनियल फॉर्म ऑफ बैक्टीरिया इत वो वांगिकी वांगे नम्बर पड़ रहा अब पेट्री प्लेट नम्बर अप्ले पड़े मान टेक्निक यूस पड़ रहा अब फर्स्ट वो एम्पिसलिन और बॉक्स वो इन पर्टिकुलर टेम्परेचर यूस पड़ी एम्पिसलिन बैक्टीरिया इन वो एम्पिसलिन और मेटीरियल नम्बर अप्ले पड़ो इत ना मरुम इन बउल वो नम्बर अप्ले पड़ो अप्ले पड़े कंटेनर बॉक्स एम्पिसलिन मेटीरियल एम्पिसलिन एम्पिसलिन आलरे डिसीज रेसिस्टेंट कैपेसिटी और एनकोडेड मेटीरियल एम्पिसलिन पाती अब अंजु ग्रूपा बैक्टीरिया नम्बर अनुपा इं अबदेद पारें अंजुमें बट वो मूणु मटा अंत रे ஏனா அந்த சென்சிட்டிவ் ஆம்பிசிலின் குறிய சென்சிட்டிவ் கெபாசிட்டி அதுக்கு வந்து இல்லாம இருக்கு சோ இந்த மெட்டீரியல் தான் நமக்கு எந்த ஒரு டிசீஸ் அட்டாக் ஆகாத நம்ம விரும்பிய ரெண்டு பாக்டீரியா இத மட்டும் தனியா நம்ம ஐசோலேட் பண்ணி எடுத்துக்கிறோம் மத்தது எல்லாத்துலயுமே ஆம்பிசிலின் கெபாசிட்டி உள்ளது இருக்கு சோ ஆம்பிசிலின் கெபாசிட்டி இல்லாதது வந்து நம்ம நல்ல பாக்டீரியாவா growth பண்ணக்கூடிய பாக்டீரியாவா ஆர்டிஎன்ஏ டெக்னாலஜில கல்ச்சர் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம் ரிமைனிங் இருக்குதுல வந்து அந்த ஆர்டிஎன்ஏ டெக்னாலஜி இல்லாத ஒண்ணு அத நம்ம யூஸ் பண்ண தேவ இல்ல சோ ஒரு பிளேட் பேப்பரை வச்சு கூட நம்ம பாக்டீரியாவை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் another one the important of அக்ரோஸ் எலக்ட்ரோஃபோரோசிஸ் ஜெல்னு சொல்லுவாங்க தே ஆர் மாலிகுலர் மெக்கானிசம் இப்போ டி ஆர்டிஎன்ஏ அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ்லி சார்ஜ் மெட்டீரியல் நெகட்டிவ் சார்ஜ்டு இருந்துச்சுன்னா பாசிட்டிவ் நோக்கி மூவ் ஆகும் பாசிட்டிவ் சார்ஜாக இருந்தால் நெகட்டிவ் நோக்கி மூவ் ஆகும் இப்போ பாசிட்டிவ் சார்ஜ் அப்படின்ன மெட்டீரியல் எல்லாமே கேத்தோடில் போகும் அடுத்தது வந்து நெகட்டிவ் சார்ஜ் எல்லாமே எதில் போகும் அப்படின்னா ஆனோடு பாசிட்டிவ்லி சார்ஜ் டு மூவ் கேத்தோட் மெட்டீரியல் சப்போஸ் டிஎன்ஏ வந்து நெகட்டிவா இருந்துச்சுனா அது ஆனோட நோக்கி போகும் ஏனா ஆனோட்ங்கிறது இந்த இடத்துல பாசிட்டிவ் இது வெரி இம்பார்ட்டன்ட் லைன் இத கொஞ்சம் நல்லா மார்க் பண்ணிக்கோங்க நீட்ல அது கேட்பாங்க எந்த இடத்துல மூவ் ஆகும் அப்படின்றது டிஎன்ஏ எந்த இடத்துல மூவ் ஆகும் அப்படின்றது ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணி காமிப்பாங்க அதுல ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வந்து எலக்ட்ரோஸ் போரோசிஸ் ஜெல் அப்படினு சொல்லுவோம் ஜெல் அப்ளை பண்ணி சொல்றோம் இப்போ எலக்ட்ரோஸ் போரோசிஸ் ஜெல் மெத்தட் வந்து டு ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் ஆர்டிஎன்ஏ ஒரு ஹோஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆர்டிஎன்ஏவை ஐடென்டிஃபை பண்ற பயன்படுத்தக்கூடிய அனதர் மெத்தட் ஃபர்ஸ்ட் மெத்தடா நாம வந்து ப்ளூ ஒயிட் காலனி பார்த்தோம் ரெண்டாவது ஆன்டிபயாட்டிக் ரெசிஸ்டன்ட் மார்க்கர் பார்த்தோம் மூணாவது ரெப்ளிகா பிளேட்டிங் மெத்தட் பார்த்தோம் ஃபோர்த் ஒன் அக்ரோஜெல் எலக்ட்ரோஃபோரோசிஸ் தே ஆர் எ வெரி இம்பார்ட்டன்ட் 5 மார்க் क्वेश्चन எலக்ட்ரோஃபோரோசிஸ் அப்படினாவே மீனிங் வந்து ஓட்டைகள் போர் அப்படினு அர்த்தம் என்னது அப்படினா போர் அப்படினு அர்த்தம் இப்போ வந்து இதில நம்ம செப்பரேஷன் அண்ட் ஐசோலேஷன் ஆஃப் டிஎன்ஏ ஃப்ராக்மெண்ட் எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா டிஎன்ஏவை செப்பரேட் பண்ணி டிஎன்ஏ ஃப்ராக்மெண்ட்டை ஐசோலேட் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய மெத்தட் இந்த புக்கில் இல்லை நோட் பண்ணிக்கோங்க என்சிஆர்டியில் என்சிஆர்டி புக்கில் இருந்துச்சு டிஷெல்லஸ் 1937 TISELUS தான் ஃபஸ்ட்டு வந்து ஐடென்டிஃபை பண்ணார் TISELUS
Isserles in the year 1937. They are induced method of agrogel fluorosis. It is method of the pattern in or separation of DNA fragment in host cell. DNA cut into a small fragment by restriction endonucleus. Restriction endonucleus la small piece cut panikrom. For example, நம்ம புக்கில் 20,000 வரைக்கும் பேஸ் பேர் கொண்ட ஒரு டிஎன்ஏ அளவை கட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம் இந்த டெக்னிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெக்னிக்கோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னா டூ ஐடென்டிஃபை த ஆர்டிஎன்ஏ ஃப்ரம் த ஹோஸ்ட். ஹோஸ்ட்டில் அனுப்பின ஆர்டிஎன்ஏவை ஐடென்டி இதுதான் நம்ம பையன். ஒரு 10-20 பேர் இருக்காங்க, 100 பேர் இருக்காங்க ஒரு இடத்துல, இதுதான் நம்ம பையனை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறோம். நம்ம ஸ்கூல் பையனை அது ஒரு யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, அப்படி ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஹோஸ்ட்டுக்கு அனுப்பக்கூடிய ஆர்டிஎன்ஏவை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு தான் அக்ரோஜெல் யூஸ் பண்ணுறோம். இப்போ டிஎன்ஏ வந்து ஸ்மால் ஃப்ராக்மெண்ட்டாக கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணி வித் த ஹெல்ப் ஆஃப் என்சைம் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸில் கட் பண்ணிக்கிறோம். வி ஹாவ் டு செப்பரேட் த டிஎன்ஏ ஆஸ் எ ஃப்ராக்மெண்ட். ஸோ செப்பரேஷன் ஆஃப் டிஎன்ஏ ஃப்ராக்மெண்ட் அக்கார்டிங் டு த சைஸ் வச்சு ஈஸியாக வேரியேஷன் கண்டுபிடிச்சிக்கலாம் பை யூஸிங் அக்ரோஜெல் எலக்ட்ரோஃபோரோசிஸில். இந்த டெக்னிக்கு எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா டிஎன்ஏவை கண்டுபிடிக்க பயன்படுத்தலாம், ஆர்என்ஏவை கண்டுபிடிக்க பயன்படுத்தலாம், அண்ட் தென் ப்ரோட்டீனை கண்டுபிடிக்க பயன்படுத்தலாம். டு செப்பரேட் ஆஃப் திஸ் த்ரீ டைப் ஆஃப் ஃப்ராக்மெண்ட் அக்கார்டிங் டு த சைஸை பேஸ் பண்ணி தான் இதை அரேஞ்ச் பண்ண முடியும். அண்டர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் எலக்ட்ரிக் ஃபீல்டு. எலக்ட்ரிக் ஃபீல்டை வச்சு தான் அங்கே பாருங்கள் அவனே கொடுத்துருக்கான். எலக்ட்ரிக் ஃபீல்டை வச்சு தான் இது வந்து நம்ம ஈஸியாக அதோட சைஸை மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா டிஎன்ஏவை எடுத்துக்கிறோம். நீங்கள் அதை டிஎன்ஏ ஃப்ராக்மெண்ட் தான் ஆர்டிஎன்ஏ எடுத்துக்கிறோம். அப்போ டிஎன்ஏ ஃப்ராக்மெண்ட் எடுக்கும்போது டிஎன்ஏ பாஸ் நெகட்டிவ் சார்ஜ் ஆச்சுலா, ஸோ அப்போ ஆனோட நோக்கி மூவ் ஆகும். அடுத்து வந்து இந்த டிஎன்ஏ வந்து டூ மூவிங் த டக்குன்னு ஒரு இடத்துல ஒரு செல்லேருந்து இன்னொரு செல்லுக்கு மூவ் ஆகாது. ஸோ மூவிங் அண்ட் எனி ரீஜியன் ஆர் மீடியம் தேவைப்படும். அதுக்காக தான் அக்ரோஸ் வெயிட் பண்ணிக்கிறோம். புக்கில் நோட் பண்ணிக்கோங்க, அக்ரோஸ் அப்படிங்கிறது ரெட் சி வீடு, ஐ மீன் கடலில் வாழக்கூடிய ஒரு சிகப்பு நிற ஆல்காக்கள். ரோடோஃபைசின் படிச்சிருக்கீங்களா 11th? அந்த ஆல்கையிலேருந்து அப்டேன் பண்ணக்கூடிய ஜெல்லுக்கு பேர் தான் அக்ரோஸ் ஜெல். நம்ம ஷாம்பு மாதிரி இருக்கும். இந்த அக்ரோஸ் ஜெல் அப்படிங்கிறது ஒரு பாலிசாக்கரைட். அக்ரோஸ் அப்படிங்கிறது ஜெல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னா அக்ரோஸ் அக்ரோஸ் வந்து அந்த ரெட் சீவிலேருந்து கிடச்ச அந்த கூழ்மத்தை வந்து நம்ம ஹாட் வாட்டரில் அப்ளை பண்ணுறோம். ஹாட் வாட்டரில் அப்ளை பண்ணும்போது அது நமக்கு ஃப்ளெமெண்ட்டாக சின்ன சின்ன ஃப்ளெமெண்ட் துகள்களாக நமக்கு கிடச்சிருது. இந்த துகள்களை அப்படியே உடனே ரொம்ப ஹை டெம்பு ஹை கோல்டுக்கு அப்ளை பண்ணுறோம். கோல்டு ட்ரீட்மெண்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸ் அப்படி கசகசன் ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸ் வந்துருச்சு. ஸோ கிராஸ் லிங்க்ட் டு ஃபார்ம் ஆஃப் ஜெல். இந்த ஃபார்ம் ஆஃப் ஜெல் உருவாகிறதுக்கு காரணம் இந்த கோல்ட் ட்ரீட்மெண்ட் வச்சது தான். உடனே இதில் வந்து நிறைய போர்ஸ் அதிகம் இருக்கும். எப்படி வந்து ஒரு டிஎன்ஏல ஓட்டைகள் இருக்கும், அந்த போர் எப்படி இருக்கும் அப்படின்னா அக்கார்டிங் டு த யூசேஜ் ஆஃப் அக்ரோஸ் அக்ரோஸோட கான்சன்ட்ரேஷனை பேஸ் பண்ணி தான் ஒரு டிஎன்ஏல இருக்கக்கூடிய அந்த போர்கள் நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். அதிக அளவு அக்ரோஸ் யூஸ் பண்ணனா குறைவான போர்கள் ஓட்டைகள் நமக்கு தெரியும். எலக்ட்ரிக் ஃபீல்டு குறைவான அளவு இருக்கும். நமக்கு அதிக அளவு யூஸ் பண்ணும்போது குறைவான அளவு இருக்கும். குறைவான அளவு யூஸ் பண்ணால் அதிகமான போர் கிடைக்கும். அந்த ஓட்டைகள் வழியாக தான் ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் டிஏ இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறோம். இந்த பாக்ஸில் நம்ம சீப்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய மூணு பிளேட் எடுத்துக்கிறோம். இதை இந்த இடத்துல வந்து நம்ம இன்ஜெக்ட் பண்ணுறோம். அக்ரோஸ் ஜெல் மேலே அப்ளை பண்ணுறோம். அப்ளை செய்ய பண்ணும்போது மூணு ஜெல் நமக்கு இந்த பிளேட்டில் வந்து மூணு ஓட்டைகள் கிடைக்கும். மூணு ஓட்டையில் ஃபஸ்ட் நம்ம டிஎன்ஏல வந்து டிஎன்ஏ என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா கேத்தோடு கண்டிஷனில் இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஃபஸ்ட்டு ஹோலில் அப்ளை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் பாக்ஸாக மூணு பாக்ஸ் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஹோலில் இந்த டிஎன்ஏ வேண்டியிருப்போம். இது ஐடென்டிஃபிகேஷன் தெரியாதவனையும் நம்ம இன்ஜெக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வெள் அப்படின்னு சொல்லுவோம். வெள்னா குழிகள் கிடையாது, ஓட்டைகள் கிடையாது, குழிகள், சின்ன குழிகள் இருக்கும். அந்த குழிகளில் டிஎன்ஏவை நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இந்த இடத்துல டிஎன்ஏவை நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இதில் பாசிட்டிவ் சார்ஜ் நெகட்டிவ் சார்ஜ் பாசிட்டிவ் சார்ஜ் நெகட்டிவ் சார்ஜ் இருக்கும். டிஎன்ஏ சின்ன சின்ன பீசட்டாக கட் பண்ணி வச்சுருப்போம். பெரிய சைஸாக இருக்கும், ஸ்மால சைஸாக இருக்கும், லார்ஜ் சைஸ் டு ஸ்மால சைஸில் தான் இருக்கும். ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்போது இந்த ஜெல்லேருந்து லாஸ்ட்டாக ஃபில்டர் ஆகும். பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டே ஃபில்டர் ஆகிடும். டீ வடிகட்டி மாதிரி ஈஸியாக ஃபில்டர் ஆகிடும். ஃபில்டர் ஆன உடனே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னா இந்த ஆர்டிஎன்ஏ டெக்னாலஜி இந்த இடத்துல எத்தியம் ப்ரோமைடை நம்ம ஆட் பண்ணுறோம். எத்தியம் ப்ரோமைனா இடிபிஆர் அப்படின்னு
சொல்லுவோம் எத்தியம் புரோமைடு ஆட் பண்ணுறோம் எத்தியம் புரோமைடு ஆட் பண்ணிவிட்டு வித் த ஹெல்ப் ஆஃப் யூவி ரேடியேஷன் அந்த ஜெல்லுக்குள்ளே அக்ரோத் ஜெல்லுக்குள்ளே யூவி ரேடியேஷனை அப்ளை பண்ணுறோம் யூவி ரேடியேஷனை அப்ளை பண்ணும்போது ஆல் டிஎன்ஏ ஹேவிங் அ பிரைட் ஆரஞ்சு கலர் பிரைட் ஆரஞ்சு கலரில் ஈஸியாக நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் ஆகிறோம் அந்த டிஎன்ஏவை நம்ம அழகாக பிரித்து எடுக்கலாம் பிரித்து எடுக்கும்போது இந்த பாக்ஸை நம்ம கட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஜெல்லெல்லாம் ஏன்னா அக்ரோத் ஜெல் போட்டுக்கணும் அந்த ஜெல்லெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறோம் ரிமூவ் பண்ணிட்டு செப்பரேஷன் ஆஃப் டிஎன்ஏ எஸ்சிஎஸ் ஸ்மால் ஃப்ராக்மெண்ட் தே இன் ஏ இண்டிவிஜுவல் ஃபார்ம் டு க்ரோத் இன் ஏ திசு கல்ச்சர் மெத்தட் இன் திஸ் ப்ராசஸ் இப்போ இந்த இடத்துல கட் பண்ணி எடுக்கக்கூடிய இந்த ப்ராசஸை நம்ம இலூசின்னு சொல்லுவோம் நோட் பண்ணிக்கோங்க நீட்டுக்கு யூஸ் ஆகும் இலூசின் அப்படின்றது இன்டைரக்டாக கேட்பாங்க இஎல்யூஎஸ்ஐஓஎன் இலூசின் மெத்தட் இந்த மெத்தடில் ஈஸியாக டிஎன்ஏவை நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம் அதோட சைஸையும் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம் லார்ஜ் சைஸ் ஸ்மால் சைஸ்னு பிகாஸ் இட் ப்ரெசன்ட் இன் ஏ போர் இந்த போர் ஐடென்டிஃபிகேஷனுக்கு அக்ரோ ஜெல்லை பயன்படுத்துகிறோம் அக்ரோ ஜெல் அப்படிங்கிறது ஆல்கையில் இருக்கக்கூடிய சீவீடு இது வரைக்கும் நம்ம ஹோஸ்ட்டுக்குள்ளே போன ஆர்டிஎன்ஏவை எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கிறது அப்படின்ற மெத்தடு இது வரைக்கும் 3 ஸ்டெப்ஸில் பார்த்தோம் நெக்ஸ்ட்டு வந்து இந்த டிஎன்ஏ வந்து அனதர் மெத்தடில் பிளாட்டிங் மெத்தட்லையும் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் தேங்க்யூ ஃபார் த ஹியரிங் வி வில் சி த நெக்ஸ்ட் கிளாஸ்